கௌரவ சபாநாயகர் அவர்களே, முதலாக எங்களுடைய தமிழ் மக்களுடைய இதயத்தை கவர்ந்த தமிழ்நாட்டு முதலமைச்சர் விஜய் அவர்களுக்கு இலங்கை தமிழன் அடக்கப்பட்ட தமிழன் என்ற ஒரு தமிழ் குரலாக பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டு අර්ජුන මන්ත්‍රීතුමාට යොමු කරනවා. கௌரவ சபாநாயகர் அவர்களே, முதலாக எங்களுடைய தமிழ் மக்களுடைய இதயத்தை கவர்ந்த தமிழ்நாட்டு முதலமைச்சர் விஜய் அவர்களுக்கு இலங்கை தமிழன் அடக்கப்பட்ட தமிழன் என்ற ஒரு தமிழ் குரலாக பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டு முக்கியமாக கதைக்க வேண்டிய விடயம் இந்த மின்சார தடை. அது வடக்கு மாகாணத்தில் தீவு பகுதிகளில் மின்சாரம் என்பது வழங்கப்படுவது இல்லை என்பது ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு. அண்மைய தினங்களில் நான் நெடுந்தீவு அல்லது டெல்ஃபிக்கு பயணித்த போது அங்கே பாதிக்கு பாதி மக்களுக்கு மின்சாரம் இல்லை. ஒரு கிழமையில் கிட்டத்தட்ட 7 நாட்களில் 5 நாட்கள் மின்சாரம் இல்லை. ஸோ இந்த தீவு பகுதிகளில் நீங்கள் கச்சதீவை விஜய் கேட்டிருக்கிறார் என்பதற்காக சொல்லியிருக்கிறீர்கள். உங்களுடைய ஜனாதிபதி கச்சதீவை தரமாட்டார் என்று நாங்கள் சொல்லுறோம். கச்சதீவை மட்டுமில்லை, யாழ்ப்பாணத்தையுமே தமிழகத்தில் கொடுக்க சொல்லி தமிழக மக்கள் எங்களை பாதுகாத்துக் கொள்வார்கள். ஆகவே எப்போது எங்களுக்கு தீவு பகுதிகளுக்கு மின்சாரம் எப்போது எங்களுக்கு மின்சார தீவு பகுதிகளுக்கு வழங்கப்படும். අவ்வளவுதான் අමාත්‍යතුමා මුලින් කිව්ව සඳහන් කරපු කාරණා මේකට අදාළ වෙන්නේ නැහැ. නමුත් මුළු ලංකාවම සමස්ත ප්‍රදේශ ආවරණය කිරීම සඳහා අපිට එක් තැන්වල සැලැස්මක් තියෙනවා. විශේෂයෙන් මේ දේවල් ලබා ගැනීම සඳහා දූපත් ආශ්‍රිතව සහ අනිකුත් ප්‍රදේශවලට විදුලි සම්බන්ධතා ලබා දීම සඳහා අවශ්‍ය වන යටිතල පහසුකම් මේ වෙනකොට අපි සමහර ඒවා සැලසුම් කරලා ක්‍රියාත්මක කරමින් පවතිනවා. ඒ ක්‍රියාත්මක කිරීම අවසන් වෙනකොට තමයි අපිට කියන්න වෙන්නේ ඔබතුමා නිශ්චිත දිනයක් සඳහන් කරොත් මෙන්න මේ දේ කියන්නේ ඒක සඳහන් කරන්න බෑ. අපේ තියෙන මූල්‍ය ශක්තිය මත ඒ අදාළ යටිතල පහසුකම් සම්පූර්ණ කළා සමස්ත ඒ දූපත් විතරක් නෙමේ සමස්ත දිවයිනම ආවරණය කරන්න බලාපොරොත්තු වෙනවා.